Hare Krishna, warm welcome to today's class. இன்னைக்கு வந்து கீதா ஜெயந்தி இல்லைங்களா? So we will learn about Gita Jayanti few things. Okay. Mm, We'll start with the prayer. Om Namo Bhagavate Vasudevaya. Om Namo Bhagavate Vasudevaya. Om Namo Bhagavate Vasudevaya. ॐ अज्ञानतिमिरन्धस्य ज्ञानागंशलाकया चक्षुरुन्मिलितं येन तस्मै श्रीगुरवे नमः। नमो ॐ विष्णुपादाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमते भक्तिवेदान्त स्वामिनीति नामिने नमस्ते सरस्वतीदेवे गौरवाणी प्रचारिणि निर्विशेषशून्यवादे पाश्चात्यदेशतारिणि। हरे कृष्ण। ॐ अज्ञानतिमिरन्धस्य ज्ञानागंशलाकया चक्षुरुन्मिलितं येन तस्मै श्रीगुरवे नमः। श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूप गदामह्यं तदान्तिक स्वपदान्तिकं वन्देऽहं श्रीगुरो श्रीयुतपदकमलं श्रीगुरोन् वैष्णवांश्च श्रीरूपं साग्रजातं सगगण रघुनाथान्वितं तं सजीवं सात्वैतं सावधूतं हरिजनसहितं कृष्णचैतन्यदेवं श्रीराधाकृष्णपदान् सगगण श्रीललिता विशाखान्वितांश्च हे कृष्णा करुणा सिन्धो दीनबन्धो जगत्पते गोपेश गोपिकान्त राधाकान्त नमोऽस्तुते तप्तकाञ्चन गौराङ्गी राधे वृन्देवनेश्वरि वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्येव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमो ब्रह्मण्यदेवाय को ब्राह्मणहिताय च जगदिताय कृष्णाय गोविन्दाय नमो नमः। नमो महावादन्याय कृष्णप्रेमप्रदायते कृष्णाय कृष्णचैतन्य नाम्ने गौरवत्वेष नमः। गुरवे गौरचन्द्राय राधिकाय तदालय कृष्णाय कृष्णभक्ताय तद्भक्ताय नमो नमः। नमो ॐ विष्णुपादाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमते भक्तिवेदान्त स्वामिनिति नामिने नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणि निर्विशेष शून्यवादे पाश्चात्यदेशतारिणि। जय श्री कृष्ण चैतन्य प्रभो नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्तवृंद। हरे कृष्णा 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 हरे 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 राम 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 हरे हरे। हरे कृष्णा டு எவ்ரிவன். ஸோ இன்னைக்கு கீதை ஜெயந்தி, அதை பற்றி இன்னைக்கு பார்க்கலாம். இன்னைக்கு வந்து விசேஷமான நாள், மோஸ்ட் ஆஸ்பீஷியஸ் டே, மோக்ஷத ஏகாதசி. ஓகே, ஹரே கிருஷ்ணா. ஸோ அதை பற்றி பார்க்கலாம். ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா என்ன ஒரு சிறப்பான நாள்னு, இன்றைக்கி தான் கடவுள் வந்து பகவத்கீதை 5000 வருஷத்துக்கு முன்னாடி பகவான் கிருஷ்ணர் தானாக வந்து அர்ஜுனனுக்கு வந்து இதை வந்து சொன்னார் இல்லைங்களா? ஸோ நமக்கு இப்போ ஒரு கேள்வி வரும். அன்னைக்கு வந்து அர்ஜுனனுக்கு அவருடைய பகவத்கீதை உபதேசம் பண்ணாரு. நமக்கு இன்னைக்கு யார் பண்ணுவாங்க, நம்ம எப்படி ஃபாலோ பண்ணணும்னு சொல்லிட்டு ஒரு கேள்வி வரும். ஸோ நான் அன்னைக்கு வந்து இருந்த காலத்தில் வந்து கிருஷ்ணர் பேசினார். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம குருமார்கள் வந்து நமக்கு கொடுக்குறாங்க. ஓகேங்களா? ஸோ நம்ம குருமார்கள் தான் வந்து நமக்கு வந்து குருமார்கள் வந்து தான் அந்த கிருஷ்ண ஸ்தானத்துல இருந்து நமக்கு வந்து உபதேசம் பண்றாங்க. சரிங்களா? ஹரே கிருஷ்ணா. ஸோ இன்னைக்கு மோக்ஷத ஏகாதசி, இன்னைக்கு தான் இன்னைக்கு பகவத்கீதை வந்து அர்ஜுனனுக்கு சொல்லப்பட்ட நாள். ஸோ இந்த பகவத்கீதையில பார்த்தீங்கன்னா நிறைய 18 அத்தியாயங்கள் இருக்கு, 700 ஸ்லோகங்கள் இருக்கு இல்லையா? ஸோ இங்க வந்து நம்ம லாஸ்ட் ஸ்லோகத்தோட ஆரம்பிக்கலாம். ஸோ எத்திர யோகேஸ்வர கிருஷ்ணோ எத்திர பார்த்தோ தனுர்தரக தத்ர ஸ்ரீர் விஜயோ பூதிர் துருவ நிதிர் மதிர் மம
ஸோ இது என்ன பொருள்னு பார்த்தீங்கன்னா, எங்கெல்லாம் வந்து பகவான் கிருஷ்ணர் இருக்காரோ, அவரோட எங்க கூட அர்ஜுனன் இருக்காரோ, அவங்க வந்து யார் என்ன கிடைக்கும் அவங்களுக்கு? கண்டிப்பா அவங்களுக்கு வந்து எல்லா விதமான செல்வ வளங்கள் கிடைக்கும். வெற்றி நிச்சயம். அது இல்லாம அவங்க பக்கத்துல என்ன இருக்குது? எக்ஸ்ட்ராடினரி பவர் அண்ட் நியாயம், மொராலிட்டி எல்லாமே இருக்கும் இது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா, கடவுளை வந்து ஜனார்தனான்னு சொல்லிட்டு அர்ஜுனன் வந்து அட்ரஸ் பண்ணுவார், கூப்பிடுவார். ஸோ இங்க பார்த்தீங்கன்னா இவங்க வந்து இங்க யோகேஸ்வரா. ஓகே. ஸோ எல்லா யோகங்களையும் கொடுக்கக்கூடிய பகவான் கிருஷ்ணர் மாஸ்டர் ஆஃப் மிஸ்டிக்னு சொல்லிட்டு இந்த ஸ்லோகத்தை சொல்றாங்க. ஸோ இவங்க அர்ஜுனன் பாண்டவா சைடு பார்த்தீங்கன்னா 5 பேர் தான் இருந்தாங்க. அது ஸோ வின் ஆனது யாரு? பகவான் யார் கூட இருக்காங்களோ அவங்களுக்கு தான் வெற்றி நிச்சயம், இல்லையா? இதே வந்து ராம அவதாரத்திலும் பாத்தீங்கன்னா சுக்ரீவன் வாலிக்கு, சுக்ரீவனோட யார் இருந்தா? ராமர் இருந்தார். அதனால அவங்களுக்கு வந்து வெற்றி, இல்லையா? சோ இந்த வெற்றி கொண்ட ஸ்லோகத்துல இருந்து நம்ம பகவத்கீதை வந்து ஒரு இந்த கீதை ஜெயந்தி அன்னைக்கு என்னன்றத பார்க்கலாம். ஓகே. சோ இது ஒரு காவியம்ன்றது நமக்கு எல்லாருக்கும் தெரியும், பகவத்கீதா. ஸோ இங்க பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், கடவுள் வந்து பார்த்தீங்கன்னா அர்ஜுனனுக்கோசம் என்ன பண்றாரு? ஓகே. ஸோ அர்ஜுனனுடைய நண்பனா இருக்கார், இல்லையா? அர்ஜுனுடைய நண்பனா இருக்காரு, கசினா இருக்காரு. அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த போர் வர்றதுக்கு முன்னாடி இவ்வளோ ரோல் ப்ளே பண்றார், ஃப்ரெண்டு, கசின், அப்படி இருக்கார். அதே வந்து இந்த போர் நிர்ணயிச்ச பிறகு என்ன ஆறாருன்னா ரத்தத்தை ஓட்ட சேரியட்டரா மாறுறார், ரத்த ஓட்டியா மாறுறார், டிரைவர்ஷிப் எடுத்துக்கிறாரு, இல்லையா? அதுக்கு அடுத்து வந்து இந்த போருக்கு நடுவுல வந்து என்ன ஆகுது? குழப்பம் அடைகிறார் அர்ஜுனன், இல்லையா? அப்போ வந்து அவர் அதுக்கு வந்து குருவா ஏத்துக்கிறார். ஸோ நிறைய ரோல் ப்ளே பண்றார் கிருஷ்ணர் ஒருத்தர். தன்னுடைய பக்தனுக்கோசம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ரோல் ப்ளே பண்றார். அவர் வந்து எதையுமே யோசிக்கிறது இல்ல. ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நமக்கு தெரியும், ஃபர்ஸ்ட் அத்தியாயத்துல வந்து அர்ஜுனன் வந்து புலம்ப தள்ளுறார். அதாவது என்னால வந்து சண்டை போட முடியாதுன்னு சொல்லிட்டு. ஸோ அர்ஜுனன் குழப்பத்துல இருந்து இருக்காரு. அவர் எப்படி வந்து அவரு மாத்துறாருன்றத பார்க்கணும். இந்த பகவத்கீதை அர்ஜுனனுக்கு மாத்திரம் இல்ல, நமக்கு எல்லாருக்குமே. நம்மளும் பார்த்தீங்கன்னா நம்ம வாழ்க்கையில் நிறைய விஷயங்கள் குழம்பி இருக்கிறோம். எதை பண்ணணும், எதை பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு. ஸோ அந்த குழப்பத்தை எப்படி வந்து தெளிவுபடுத்துறாரு அர்ஜுனனுக்கு பார்க்கலாம். ஸோ ஸோ இந்த இடத்துல வந்து அவருக்கு வந்து ஞான தத்துவத்தையும் கொடுக்குறாரு, எமோஷனல் சப்போர்ட்டையும் கொடுக்குறாரு. வெறும் ஃபிலாசபி மாத்திரம் சொல்லிட்டு போல எமோஷனல் சப்போர்ட்டும் அவர் கொடுக்குறாரு. ஓகேவா? ஸோ இங்க பார்த்தீங்கன்னா அர்ஜுனன் வந்து சமாதானம் பண்ணணும்னு, சமாதான தூதுவரா ஆகணும். இஸ் எ பீஸ் லவர், அதனால நான் சண்டை போட மாட்டேன்னு சொல்லிட்டு சொல்றாரு. ஓகேவா? அதே வந்து கிருஷ்ணர் வந்து பார்த்தீங்கன்னா வயலன்ஸ் லவர், சண்டை போடுன்னு சொல்றாரு. ஓகே. ஸோ லாஸ்ட்ல என்ன ஆகுதுன்றத பார்க்கலாம். ஸோ இந்த கன்ஃபியூஷன் வந்து வந்தா ஆம், இதுக்கு ஏன் இவங்களுடைய இந்த காரணத்துக்கு பின்னாடி என்ன ஒரு விஷயம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அர்ஜுனனுக்குடைய காரணம், நான் சண்டை போட மாட்டேன்றது காரணத்துக்கு வந்து எனக்கு ஆப்போசிட்ல இருக்கவங்க எல்லாம் குருமார்கள், என்னோட ரிலேட்டிவ்ஸ், இவங்களெல்லாம் கொண்டு நான் என்ன சந்தோஷம் அடைய போறேன்னு சொல்லிட்டு. கிருஷ்ணருடைய சண்டை போடுன்னு சொல்ற வார்த்தைக்கு பின்னாடி என்ன ஒரு ஆதங்கம், வாட் இஸ் அ திங் பிஹைண்ட் தட் ஹையர் பர்பஸ் என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, தர்மத்தை நிலைநாட்டணும். இப்படியே விட்டோன்னே இந்த கௌரவாசம் வந்து இன்னும் அதர்மத்தை பண்ணுவாங்க. அதனால தர்மத்தை நிலைநாட்டுறதுக்கோசம் வந்து யுக யுகந்தோறும் வருவேன்னு சொல்லிட்டு பகவான் சொல்லியிருக்கார், இல்லையா? ஸோ அதுதான் இந்த ஸ்லோகத்துல சொல்றாங்க. பரித்ராணாய சாதுனாம் விநாசாய ச துஷ்கிருதம் தர்ம சம்ஸ்தாபனார்த்தாய சம்பவாமி யுகே யுகே. நான் யுக யுகந்தோறும் வருவேன். எதுக்கு வருவேன்னா 3 செயல்கள் சொல்றார். என்ன? ஒண்ணு வந்து ஆஹ் பரித்ராணாய சாதுனா, பக்தர்களை காக்கிறதுக்கோசையும், விநாசாய ச துஷ்கிருதம், ஆனா அதாவது துஷ்டர்களை அழிக்கிறதுக்கும், மறுபடியும் 3வது இது என்ன விஷயம் பார்த்தீங்கன்னா தர்மத்தை நிலைநாட்டுறதுக்கும். இந்த 3 விஷயத்துக்கோசம் அவர் வருவாரு. இது கிருஷ்ணரோட வேலை மட்டும்தானா? இல்ல, பக்தர்களுடைய வேலைகள் கூட. ஸோ அவர் எங்க இந்த விஷயத்தெல்லாம் பண்ணாருன்னு பார்த்தீங்கன்னா, இந்த அவதாரம் கிருஷ்ண அவதாரம் எடுக்கும்போது கம்சனை வந்து வதம் பண்ணார், இல்லையா? கம்சனை வதம் பண்ணி அங்க தர்மத்தை நிலைநாட்டினார், இல்லையா? ஸோ அது ஒரு இடத்துல பார்க்கலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சரி அவங்க பக்தர் மூலியமாவும் இது பண்றாரா? அசுரர்கள் அழிக்கிறாரா? தர்மத்தை நிலைநாட்டுறாரான்னா ஆமா, பண்றாரு. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு எல்லாருக்கும் தெரியும், காளையவன் வந்து ஆஹ் கிருஷ்ணர் மேல வந்து போர் தொடுத்து வந்தார். அப்ப என்ன பண்ணாரு?
காளைவன் எதிர்க்க ஆப்போசிட்ல இருக்கார். அந்த படையெல்லாம் அரேஞ்ச் ஆயிடுச்சு. ரெண்டு பக்கமும் போர் புரியணும். ரெண்டு படையும் நின்றுட்டு இருக்குது. பட் கிருஷ்ணர் என்ன பண்ணாரு, படைக்கலத்தை விட்டுட்டு ஓடி போயிடுறார் இல்லையா. அந்த ஓடி போனதுனால அவருக்கு என்ன பெயர் இருந்துச்சு, ரணச்சோர். அதாவது படைக்கலத்தை விட்டு ஓடி போயிட்டாரு, அதனால ரன்சோர்னு சொல்லிட்டு. இன்னும் இதுக்கு வந்து கோயில்கள் வந்து குஜராத்ல இருக்கு, அவரை வழிபடுறாங்க. அப்ப என்ன ஆச்சு அந்த காளையவனுக்குன்னு பாத்தீங்கன்னா, அவர் எங்க போய் மறைஞ்சிடுறாருன்னு, இந்த முச்சுக்குந்தன் சொல்லிட்டு ஒரு பக்தர். ஓகேவா. அந்த பக்தர் வந்து நல்லா தூங்கிட்டு இருக்காரு. தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் நடக்கிற சப்போர்ட் பண்றதுக்கோசம் போயிட்டு பல வருஷங்களாக சப்போர்ட் பண்ணி தூக்கம் இல்லாம இருந்ததுனால அங்க வந்து ரெஸ்ட் எடுக்கணுன்றதுக்கோசம் அங்க வரும்போது அங்க தூங்கிட்டு இருக்காரு அந்த ஆஹ், குகைக்குள்ள. அப்ப அவருக்கு என்னன்னா, தூக்கம் வேணும். யாராவது வந்தாங்கன்னு அவங்க வந்து டிஸ்டர்ப் பண்றவங்கள வந்து எரிச்சிடுவாரு. அதுதான் அவருடைய சாபம். ஸோ முச்சுக்குந்தனுடைய சாபமும் நிறைவேறணும், இவருடைய ஆசை அவர் பக்தனுக்கு கொடுக்கணுன்றதுக்கோசம் என்ன பண்றாரு, அந்த குகைக்குள்ள போய் மறைஞ்சிடுறாரு. அந்த குகைக்குள்ள முச்சுக்குந்தன் படுத்துட்டு இருக்காரு. இவன் படுத்துட்டு இருக்கிறத பார்த்துட்டு இந்த காளைவன் அவரை வந்து உதைக்கிறார். என்ன சண்டை போடாம படுத்துட்டு இருக்கான்னு அப்படின்னு சொல்லிட்டு அவர் நினைச்சுக்கிட்டாரு இது கிருஷ்ணர்னு சொல்லிட்டு. ஓகேவா. ஆஹ் அப்ப முச்சுக்குந்தன் பாக்குறான், கண்ணை திறக்கிறாரு. அவருடைய இது என்ன, ஃபர்ஸ்ட் பாக்குறவங்க வந்து நெருப்பு எரிச்சிடுவார் இல்லையா, சாம்பல் ஆயிடுவார். ஸோ காளையவனும் அழிச்சிட்டார் இல்லையா. ஸோ முச்சுக்குனுடைய ப்ராமிஸும் நிறைவேறாயிடுச்சு. அப்புறம் கடவுள் வந்து அவர் முன்னாடி அப்பீர் ஆகி அவருக்கு வரம் கொடுப்பார். ஓகேங்களா. ஸோ த்ரூ பக்தர்களாலும் அழிக்கிறார். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஈவன் இன்னொரு விஷயம், ஜராசந்தன் பார்த்தீங்கன்னா இவர் வந்து மதுரா தேசத்துல போய் இருக்கும்போது 17 முறை படையெடுத்துட்டு வர்றார். 17 முறையும் பார்த்தீங்கன்னா ஜராசந்தன் தோத்து போயிடுவார். பட் என்ன பண்ணுவாருன்னு பார்த்தீங்கன்னா, அரெஸ்ட் பண்ற வரையும் இருப்பார். எப்போ பலராமர் கையெல்லாம் கட்டுறோ அப்போ வந்து விட்டுட்டு அமுச்சு விடுன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்வார். ஸோ ஜராசந்தன் வந்து 17 முறை தோத்து போடுறார். ஓகேங்களா. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ கடைசியா அந்த ஜராசந்தனை வந்து யார் கொல்றதுன்னு பார்த்தீங்கன்னா பீமர் கொல்றார். பீமரும் நிறைய முறை கொல்றதுக்கு பண்ணுவாரு. பட் வந்து அவர் வந்து கொல்ல முடியாது. அப்போ வந்து இவர் சிக்னல் பண்ணுவார், ஜராசந்தனை வந்து எப்படி கொல்லணும்னு. உடம்ப ரெண்டா வெற்றிலையை வெத்தலையை வச்சுக்கிட்டு வெத்தலையை இப்படி கிழிச்சு ரெண்டு பாதி இந்த சைட்ல போடுவார். அதாவது உடம்ப கிழிச்சிட்டு வேறு வேறு திசையில போடு, அதே திசை அப்படியே போட்டீங்கன்னா அந்த ரெண்டு உடம்பும் சேர்ந்து அவன் உயிர் எழுறான். அது மாதிரி போடாத, அவன் உடம்பை கிழிச்சிட்டு ரெண்டு பக்கம் போடு, ஆப்போசிட் சைடு போடு, அப்போ அந்த பாடி பார்ட்ஸ் வந்து சேராது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஸோ அந்த ட்ரிக்னால தான் வந்து பீமனால வந்து ஜராசந்தன் கொல்லப்பட்டார். ஸோ இந்த பெருமைகளை வந்து பார்த்தீங்கன்னா பக்தர்களுக்கோசம் கொடுக்குறாரு. ஓகேங்களா. ஸோ ஸோ இது மூலமா வந்து பார்த்தீங்கன்னா பக்தர்கள் கூட பார்த்தீங்கன்னா தர்மத்தை வந்து நிலைநாட்டணும். ஸோ நம்மளும் வந்து பார்த்தீங்கன்னா தர்ம சைடு தான் இருக்கணும். பகவத்கீதையில என்ன சொல்லியிருக்காங்களோ நம்மளோட பக்தர்களாகிய நம்மளுடைய கடமை கூட இது. ஓகேங்களா. கிருஷ்ணருடைய மிஷனுக்கு எப்படி அவங்கெல்லாம் சப்போர்ட் பண்ணாங்களோ அது மாதிரி இப்போ கௌரலீலை பண்ணிட்டு போன சைத்தன்ய மகாபிரபுவோடைய மிஷனுக்கும் நம்ம சப்போர்ட் பண்ணோம் இல்லையா. அதுதானாலதான் வந்து பிரபுபாதா கூட வெஸ்டர்ன் கண்ட்ரில போயிட்டு கிருஷ்ண நாம கொடுத்தாரு இல்லையா. ஸோ நம்மளும் இந்த மிஷனுக்கு சப்போர்ட் பண்ணணும். ஓகேவா. ஸோ அதுக்கு அடுத்தது வந்து இப்போ வந்து நான் கொல்ல மாட்டேன்னு நின்றுட்டு இருக்காரு அர்ஜுனன். ஓகேவா. நான் கொல்ல மாட்டேன்ற அதுக்கு வந்து என்ன சொல்றாருன்னு பார்க்கலாம். தஸ்மாத்வம் உத்திஷ்ட யசோ லபவஸ்ய ஜித்வா சத்துருன் புன்ஷ்க்வ ராஜ்யம் சம்ருதம் மையா வைத்தே நிகத பூர்வம் ஏவ நிமித்த மாத்திரம் பவ சவ்ய சாட்சி. ஸோ இங்க என்ன சொல்றாருன்னா நிமித்த மாத்திரம், அதாவது நீ வந்து இந்த சண்டை போடு, இதுல வந்து வெறும் ஒரு கருவியா இருந்துட்டு போடுன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். நிமித்த மாத்திரம், ஜஸ்ட் பி த காஸ். ஓகே. தேர்ஃபோர் இங்க என்ன சொல்றாரு, கிருஷ்ணர் வந்து சொல்றார், கெட் அப், ப்ரிப்பேர் டு ஃபைட் அண்ட் வின் க்ளோரி. ஓகேவா. conquer your enemies and enjoy a flourishing kingdom. They are already put to the death by my arrangement. என்ன சொல்றாரு பாருங்க, they are already put to death by my arrangement and you சவ்ய சாட்சி can be an instrument in the fight. ஓகேவா. ஸோ நீ வெறும் ஒரு கருவியா இருன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. இந்த ஸ்லோகத்துல வந்து நிமித்த மாத்திரம் அதுதான் இம்பார்ட்டன்ட், ஜஸ்ட் பிகம் அன் இன்ஸ்ட்ருமெண்ட்.
கடவுளுடைய கையில வந்து நம்ம ஒரு ஆயுதமா இருக்கணும். வேற ஒண்ணுமே இல்லை. சோ இது எல்லா உலகமும் வந்து பாத்தீங்கன்னா அவருடைய பிளான்ல தான் இயங்கிட்டு இருக்குது. நம்ம தான் நினைச்சிட்டுருவோம் நம்ம தான் எல்லாத்தையும் பண்றோம்னு நினைச்சிட்டு. பட் இல்ல. இது வந்து இந்த போர் நடக்கிறதுக்கு முன்னாடியே இந்த டிஸ்கஷன் நடக்குது. குருஷேத்திர தர்மஷேத்திர என்ற குருஷேத்திர பூர்ல இடத்துல வந்து 45 நிமிஷம் இந்த உரையாடல்கள் சான்ஸ்கிரிட்ல நடக்குது இல்லையா? அப்பயே வந்து இந்த கான்வர்சேஷன்லயே வந்து அவர் காமிக்கிறார் இல்லையா? தன்னோட வாய்க்குள்ள வந்து எல்லா ஆஹ் கௌரவாஸ் எல்லாரும் வந்து அவர் வாய்க்குள்ள போறது. சோ வந்து இவருக்கு தான் வெற்றி, பாண்டவாஸ் தான் வெற்றின்றது தெரிஞ்சிருச்சு. நீ வந்து என்ன பண்ணு, வா, சும்மா சண்டை போடு, ஆல்ரெடி நான் அவங்களெல்லாம் கொன்னுட்டேன். நீ வந்து என்னவா இரு, என்னுடைய கையில ஒரு கருவியா இரு, உனக்கு தான் புகழ் வரும், உனக்கு தான் வெற்றி வரும், நீ உன்னுடைய ராஜ்யத்தை அரசாளலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகேவா? சோ நாமளும் என்ன பண்ணணும், கடவுளுடைய கையில ஒரு ஆயுதமா இருக்கிறதுக்கு நம்ம ஆஹ் இரு நம்மளுக்கு அவ்வளோ பண்ணணும். இப்ப நம்ம கேட்கலாம், கிருஷ்ணர் வந்து பாத்தீங்கன்னா அவரே ஒரு சத்திரியன், அவரே நின்னு கூட சண்டை போடலாம். இல்ல, அவர் கொடியில இருக்கிற ஹனுமன் இல்லையா, கபித்வஜான்னு சொல்றேன் இல்லைங்களா, அந்த கபித்வஜால இருக்கிற ஹனுமன் வந்து என்ன பண்ணாரு, ராமாக்கு சப்போர்ட் பண்ணார். அந்த ஹனுமனை கூப்பிட்டு வாப்பா, அர்ஜுனன் சண்டை போடுறதுக்கு மறுக்கிறாரு, மறுப்பு தெரிவிக்கிறாரு. நீ வந்து சண்டை போடுன்னு சொன்னாலும் பரவாயில்ல இல்லையா, அவர் வந்து சண்டை போட்டு எல்லாரையும் வந்து நாசம் பண்ணலாம் இல்லையா. பட் அதெல்லாம் பண்ணல. என்ன பண்ணாரு, அர்ஜுனனுக்கு வந்து தன்னோட பக்தன் வந்து கன்ஃபியூஷனா இருக்கான், அவன் வந்து எமோஷனலி டிஸ்டர்பன்ஸ் ஆயிருக்கான் இல்லையா, குல தர்மத்தை வந்து நிலைநாட்டணும்ன்றத பாவனையில இருக்காரு. அவருக்கு வந்து இங்க என்ன சொல்லி கொடுக்குறாரு, சத்திரிய தர்மத்தையும் சொல்லி கொடுக்குறாரு, அப்புறம் வந்து ஞானத்தை சொல்லி கொடுக்குறாரு. சத்திரிய தர்மம்னா சண்டை போடு, எல்லாரும் சாவடி, அது மாத்திரம் இல்லை அங்க, அந்த தெளிவை கொடுக்குறாரு. அப்புறம் வந்து நம்ம எல்லாம் ஆத்மா, பரமாத்மா கிட்ட இருந்த ஒரு அங்கத்துணுக்கு, அப்புறம் பரமாத்துடைய திட்டத்துக்கோசம் நம்ம செயல்படணும்ன்றதையும் அவரு சொல்லி கொடுக்குறார் இல்லையா. அதுதான் இங்க பார்க்க போறோம் நம்ம. சோ இதாச்சா. சோ இப்போ வந்து அர்ஜுனன் மறுபடியும் இன்னொரு கேள்வி கேட்கிறார். என்னப்பா, நீ வந்து உங்க தாத்தா உக்ரசேனரை கொன்னியா, உங்க குரு சாந்திப்பினி முனிய கொன்னியா, என்ன மாதிரி ஏன் வந்து எங்க ஆப்போசிட் படையில இருக்க எங்க தாத்தா பீஷ்ம பிதாமகா குருக்கள் எல்லாம் வந்து கொல்லுன்னு சொல்றேன் அப்படின்னு கேக்குறார். ஓகேவா? அதுக்கு வந்து என்ன சொல்றாரு பாருங்க, மமைவாம்சோ ஜீவலோகே ஜீவபூத சனாதனக மனசஸ்தான் இந்திரியாணி பிரகிருதிஸ்தானி கஷ்யதி. சோ இங்க வந்து என்ன சொல்றாரு, மமைவாம்சோ ஜீவலோகே, எல்லா உயிரினங்களும் வந்து என்னுடைய என்கிட்ட இருந்து பிரிஞ்சு போன ஜட பொருட்கள். மமைவாம்சோ எல்லா உயிரினங்கள், ஜீவலோகே எல்லா உயிரினங்கள்லாம் பார்த்தீங்கன்னா என்கிட்ட இருந்து வந்த பிரிந்த ஆத்மாக்கள். we are part and parcel of பகவான் கிருஷ்ணான்னு சொல்லிட்டு சொல்றேன் இல்லைங்க, நம்ம எல்லாம் வந்து அணு ஆத்மா, ஆறு வந்து விபு ஆத்மா. ஸோ நம்ம ஜீவ ஆத்மாக்கள்லாம் அவர்கிட்ட இருந்து தான் வந்திருக்கிறோம். ஓகே. மனசஸ்திரான் இந்திரியாணி பிரகிருதிஸ்தானி கஷ்யதி. ஸோ எல்லாமே இங்கதான் வந்திருக்காங்க, என்கிட்ட இருந்து தான் வந்திருக்காங்க. பட் நான் எல்லார் மாதிரியும் அக்கறை வச்சிருக்கேன். ஓகேவா? அதுக்கு வந்து என்ன சொல்றாரு பாருங்க, நான் வந்து அவர் என்ன பண்ணியிருக்காருன்னா ஒரு சமயத்துல தன்னுடைய மகன் நரகாசுரன், சத்யபாமாக்கு பிறந்த மகனுக்கு வந்து கொன்றார் இல்லையா, கொல்றார். ஓகே. ஏன்னா அவன் அதர்ம சைடு இருந்தான், அதர்ம சைடு இருந்ததுனால அவர் வந்து கொல்றார். ஓகேவா? சோ அவர் வந்து பாராபட்சம் பார்க்கறது இல்லை. பாராபட்சம் பார்க்கறது இல்லை. ஈவன் அவருடைய தாய் மாமனான கம்சனையும் கொல்றார் இல்லையா, கம்சனையும் கொல்றாரு. சோ அவருக்கு வந்து எல்லாமே என்ன, எல்லாமே அவருடைய உயிரினங்கள் தவறு செஞ்சா வந்து அவங்கள வந்து அழிக்கிறார். அதுல வந்து சந்தேகங்களா அவர் பாராபட்சம் பார்க்கிறவர் இல்லைன்றதை நம்ம இந்த இடத்துல இருந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? அப்புறம் இந்த பகவத்கீதையில பாத்தீங்கன்னா நிறைய யோகங்கள் பத்தி பேசியிருக்கார். யோகான்ன வார்த்தைக்கு என்ன பொருள்னு பாத்தீங்கன்னா ஜீவாத்மாவையும் பகவானையும் இணைக்கக்கூடியதுதான், இணைத்தல். ஓகேவா? சோ என்னென்ன யோகத்தை பத்தி சொல்லியிருக்காரு, அதாவது இப்ப ஒருத்தர் வந்து செயல்கள் மூலமா கடவுளை அடையணும்னு நினைச்சா அது வந்து கர்ம யோகம்னு சொல்லிட்டு சொல்றோம். அதாவது வேதங்களை படிச்சு படிச்சு கடவுளை புரிஞ்சுக்கிட்டு அது வந்து ஞான யோகம்னு சொல்லிட்டு சொல்றோம். ஒருத்தன் தவம் பண்ணி கடவுளை தெரிஞ்சுக்கிட்டு அது வந்து தியான யோகம்னு சொல்லிட்டு சொல்றோம். ஒருத்தன் பக்தியால தன்னுடைய சர்வீஸ், டிவோஷனல் சர்வீஸால கடவுளை தெரிஞ்சுட்டு அது வந்து பக்தி யோகம். ஸோ இந்த எல்லா யோகத்துல வந்து பாத்தீங்கன்னா பெஸ்ட் அண்ட் சிம்பிள் வந்து பாத்தீங்கன்னா பக்தி யோகம்
இல்லைங்களா? ஸோ அதனால தான் இந்த 18 அத்தியாயங்கள்ல வந்து முதல்ல 6 அத்தியாயங்கள் வந்து பாத்தீங்கன்னா கர்ம யோகத்தை சொல்லுது. கடைசி 6 அத்தியாயங்கள் வந்து ஞான யோகத்தை பத்தி சொல்லுது. நடுவுல இருக்கிற 6 அத்தியாயங்கள் பாத்தீங்கன்னா பக்தி யோகத்தை பத்தி சொல்லுது. ஓகேங்களா? ஸோ இந்த அதனால தான் வந்து நம்ம ஒரு விலை உயர்ந்த பொருட்கள்லாம் வாங்கணும்னு வச்சுக்கோ, ஒரு டப்பால மூடி வைப்போம் இல்லைங்களா? மேல ஒரு கவர் இருக்கும், கீழே ஒரு இருக்கும். அது மாதிரி அந்த தங்க மோதிரம், வைர மோதிரம் மாதிரி தான் அந்த பக்தி யோகம் நடுவுல பத்திரமா வச்சிருக்கார் பகவான். ஓகேவா? ஸோ இந்த பக்தி யோகம் தான் வந்து ரொம்ப சிறந்தது. அப்புறம் இந்த பகவத்கீதையில வந்து 5 ஆப்ஜெக்டிவ்ஸ் நமக்கு சொல்லி கொடுத்துருக்காரு. ஜீவாத்மா, பரமாத்மா, அப்புறம் பிரகிருதி, கால, கர்மா. ஓகேங்களா? யோகங்களை பத்தி சொல்றாரு. அப்புறம் 5 மெயின் ஆப்ஜெக்டிவ்ஸ் பத்தி சொல்றாரு. அப்புறம் வந்து பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கிருஷ்ணர் வந்து ரொம்ப அழகா இந்த பகவத்கீதை மூலமா நம்ம கிட்ட நிறைய பேசியிருக்கார். ஓகேங்களா? ஆஹ் ஸோ இந்த ஃபர்ஸ்ட் சாப்டர்ல எண்ட்ல வந்து அர்ஜுனன் சொல்வார், கோவிந்தா நான் வந்து சண்டை போட மாட்டேன்ப்பான் அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேவா? எனக்கு வந்து நான் வந்து இந்த படைக்களத்துல இருந்து நான் போயிடுறேன், நான் வேணும்னா பிச்சை எடுத்து கூட வாழ்றேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்வார் இல்லையா? அதுக்கு வந்து என்ன சொல்றான்னு பாருங்க இந்த ஸ்லோகத்துல. ஹரே கிருஷ்ணா. கார்பண்ய தோஷ பகத ஸ்வபாவ பிரச்சாமி துவம் தர்ம சம்சூட சேதக யச்ரேயசன் நிஷித்னம் ப்ருஹுத்தி தன்மே சிஷ்யே சித்த சிஷ்யஸ்தேகம் ஷாதி மாம் துவம் பிரபன்னம். ஸோ இங்க என்ன சொல்றாரு? கார்பண்ய தோஷே, இங்க வந்து மிசரி வந்து இருக்குது இல்லையா? கார்பண்ய தோஷ பகத சுபாக. ஸோ இங்க என்ன சொல்றாரு? இங்க வந்து என்ன மாதிரி மிசரி இருக்கு, இங்க வந்து என்ன குறைவா இருக்குன்னு பாத்தீங்கன்னா பக்தி தர்மம் வந்து குறைவா இருக்கு இல்லையா? அவங்க கிட்ட பொருளாதார விஷயத்த பத்தி இங்க சொல்லல, பக்திய பத்தி சொல்றாங்க. அப்புறம் இவர் என்ன சொல்றாரு, எனக்கு வந்து குழப்பமா இருக்கு. ஓகே, இன் திஸ் கண்டிஷன் ஐ எம் கன்ஃபியூஸ்ட் அபவுட் மை டியூட்டி. அவருக்கு வந்து குழப்பமா இருக்கு. ஓகே, ஸோ அவர் வந்து எதை தாக்கப்பட்டதுன்னா எமோஷனலி இஸ் வீக். ஓகே, அதனால ஐம் ஆஸ்கிங் யூ டு டெல் மீ ஃபார் செர்டைன் வாட் இஸ் பெஸ்ட் ஃபார் மீ. எனக்கு எது வந்து சிறந்ததோ அதை எனக்கு வந்து சொல்லுங்க. இப்ப நான் வந்து உங்களுடைய சிஷ்யன், சிஷ்ய தேகம். ஸோ சிஷ்ய தேகம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகேவா? ஸோ இந்த குழப்பத்துல இருந்து வெளியே எடுத்துட்டு வாங்க. நவ் ஐ எம் சரண்டர்ட் அண்ட் டு யூ, ப்ளீஸ் இன்ஸ்ட்ரக்ட் மீன் அப்படின்னு கேட்கிறார் இல்லையா? ஸோ நான் உங்களுக்கு வந்து சரணடைந்த ஆத்மா, எனக்கு வந்து தெளிவுபடுத்துங்க, எனக்கு வந்து இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுங்கன்னு கேட்குறார். நம்மளும் இது மாதிரி பகவான் முழுமுதற் கடவுள் கிருஷ்ணர் தான் வந்து சர்வ காரண காரணம், அவர் தான் வந்து முழுமுதற் கடவுள்ன்றத புரிஞ்சுட்டு நம்மளும் வந்து நம்பிக்கையோட சரணடையணும். ஓகேங்களா? ஸோ சரணடைஞ்ச கிருஷ்ணர்கிட்ட சரணடைஞ்சவருக்கு வந்து என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். ஸோ இவ்வளோ நேரம் வந்து கிருஷ்ணர் என்னவா இருந்தாரு? ஒரு நண்பனா இருந்தாரு, ஒரு கசினா இருந்தாரு, அப்புறம் வந்து இப்ப தேரோட்டியா இருந்தாரு, இப்ப வந்து என்ன ரோல் பிளே எடுத்துக்கிறாரு? ஒரு குரு ஆகுறாரு இல்லைங்களா? சோ இதுதான் கிருஷ்ணர் வந்து ரொம்ப கருணையானவர். தன்னுடைய பக்தர்களுக்கோசம் வந்து என்ன ரோல் பிளே வேணும்னாலும் பண்ணுவார். நான் இதை பண்ணுவேன், அதை பண்ண மாட்டேன், அப்படி எல்லாம் ஒண்ணுமே சொல்ல மாட்டேன். ஏன்னா அந்த ஆத்மாவை வந்து காப்பாத்தணும் அவருக்கு இல்லையா? இங்க இருக்கிற ஆத்மாவை எடுத்துட்டு அவருக்கு வந்து தெளிவுபடுத்தணும். ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா கிருஷ்ணருக்கு வந்து யுதிஷ்டர் பார்த்தீங்கன்னா ஒரு முறை அந்த ராஜசூய யக்னம் பண்ணும்போது அவிர்பாகம் ஒன்று கொடுப்பார். ஸோ அப்போ யோசிச்சு பாருங்க, எவ்வளோ உயர்ந்த பொசிஷன்ல வச்சிருந்தார் இல்லையா? அவிர்பாகத்துல வந்து யுதிஷ்டர் யக்னம் பண்ணும்போது கொடுத்தாரு. அவர் பார்த்தீங்கன்னா டக்குன்னு ஒரு தேரோட்டியான ஒரு நிலைக்கு வந்துட்டார். ஸோ டிஃப்ரென்ஷியேட் பண்ணி பாருங்க, அது எவ்வளோ அளவுக்கு உயர்ந்த நிலை. இது வந்து ரத ஓட்டின்றது வந்து ஒரு சேரியட், அது கூட எப்படி டைரக்ஷன் போன அந்த சத்தத்துல சொல்ல முடியாது, காலால புஜத்து மேல வந்து பிரஸ் பண்ணணும் இல்லையா? இந்த பக்கம் போ, அந்த பக்கம் போகணும். அப்புறம் அது இல்லாம அந்த வண்டியை ரத்தத்தை வந்து மெயின்டைன் பண்ணணும், குதிரைகளை மெயின்டைன் பண்ணணும். அந்த வேலையெல்லாம் தன்னோட பக்தனுக்கோசம் அவர் எடுக்கிறார். சோ இப்ப வந்து அவருக்கு எப்படி தெளிவுபடுத்துறாருன்னு பாருங்க. குரு ஆயிட்டாரு இல்லையா? இப்ப குருவோட ரோல் பிளே பாருங்க, அவரோட ரோல் பிளே. மாத்திர मात्र स्पर्शास्तु कौन्तेय शीतोषण सुख दुःखद आग आगम आप आपहीनो नित्यास ताम स्थिति
திதிக் ஷஸ்வா பாரதா. ஸோ இப்போ என்ன சொல்றாருன்னு பார்த்தீங்கன்னா, இரட்டிப்பு. இதுல வந்து நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். நீ வந்து ஒரு ஆத்மா அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கணும். இந்த உடம்பு வந்து அழியக்கூடியது. இப்போ வந்து டிஃபரன்ஷியேஷன் சொல்லி கொடுக்குறாரு. அதாவது இன்பம், துன்பத்தை வந்து இதெல்லாம் வந்து தற்காலிகமானது. இது வந்து நிலையானது இல்ல. மான, அவமானம், ஆஹ் அப்புறம் வந்து மரியாதை, அவமரியாதை, ஆஹ் ஆஹ் வெப்பம், குளிர்ச்சி, கருப்பு, வெண்மை, இதெல்லாம் வந்து இரட்டிப்பு தன்மையில இருக்குது. ஸோ இதெல்லாம் பார்த்து நம்ம வந்து என்ன பண்ணணும்னா சகிப்புத்தன்மை வரணும். இந்த ஆத்மா வந்து நித்தியமானது, இது எதால அழிக்கப்பட முடியாது இல்லையா? காற்றால உணர்த்த முடியாது, தண்ணியால நினைக்க முடியாது, நெருப்பால எரிக்க முடியாது, ஆயுதங்களால வந்து துண்டிக்கப்பட முடியாது. ஒண்ணே ஒண்ணு ஆகும், ஒரு உடம்பு இருந்து இன்னொரு உடம்புல வந்து மாறும், டிரான்ஸ்மைக்ரேஷன் ஆகும். இது வந்து நிலையானது. ஆனா இந்த சரீரம் வந்து பாத்தீங்கன்னா அழியக்கூடியது. இந்த சரீரம் வந்து அழியக்கூடியது. அது இருக்கிறதே அழியறது. ஏன்னா அது டெம்பரரி திங்ஸால ஆனது, பஞ்சபூதங்களால ஆனது. அது வந்து அழிவு தன்மை இருக்கும். ஓகேவா? ஸோ இந்த உடம்பு அழிஞ்சிடுச்சுன்னா அடுத்த ஜென்மத்தில் இருக்குன்னா பெட்டர் பாடி கிடைக்கும். அதை நீ புரிஞ்சுக்கோ. நீ இந்த சரீரம் இல்லை, ஃபர்ஸ்ட் நீ ஆத்மா அப்படின்றத ஃபர்ஸ்ட் பாயிண்ட் கிளாரிட்டி கொடுக்குறாரு. ஓகேவா? ஸோ இப்போ வந்து நீயே ஆத்மா, உன் உடம்ப பத்தியே நீ கவலைப்படக்கூடாது. ஓகேவா? ஸோ இப்போ எதிர்க்க இருக்கவங்கள யார் எப்படியாப்பட்டவங்க? அதர்மத்தை செய்யறவங்க. அந்த அதர்மத்தை செய்யறவங்க நீ இன்னைக்கு நிறுத்தலன்னு வச்சுக்கோங்க, நிறைய இடத்துல அதர்மம் தான் பரவும். அதனால நீ ஏன் அட்டாச்மெண்ட் வச்சிருக்க அவங்க தாத்தா, என்னோட குரு, என்னோட கசின்னு அப்படின்னு சொல்றாரு. ஓகேங்களா? ஸோ இந்த தெளிவை அவர் கொடுக்குறார். இந்த சீதோஷண சுக துக்கா. ஸோ இந்த காலங்களில் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி வெயில் காலம், கோடை காலம், குளிர் காலம் எல்லாம் வந்து வந்து போதோ அது மாதிரி தான் இந்த உலகத்தில் இந்த பௌதிக விஷயமே வந்து பார்த்தீங்கன்னா இது அசாஸ்வத துக்காலயம். இது வந்து பயமுறுத்துறதுக்கோசம் சொல்றது இல்லை, இதனுடைய தன்மை இப்படி. ஓகேவா? இந்த தன்மை இப்படிதான் இருக்கும். அதனால கஷ்டம் வந்து நம்ம தோண்டு போகக்கூடாது. அதை வந்து சகிக்கக்கூடிய தன்மை நமக்கு வரணும். இங்க வந்து நமக்கு என்ன இம்பார்ட்டண்டா சொல்லி கொடுக்குறாருன்னா, ஒன் மஸ்ட் லேர்ன் டு டாலரேட் வித்தவுட் பீயிங் டிஸ்டர்ப்டு. நம்ம வந்து எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் இல்லாம டாலரேட் பண்றதுக்கு வந்து கத்துக்கணும்னு சொல்லிட்டு, சகிப்புத்தன்மை வளர்த்துக்கணும்னு சொல்லிட்டு சொல்றாரு. ஓகேங்களா? இதுதான் இங்க இம்பார்ட்டன்ட் பாயிண்ட். ஓகே. ஸோ இதை கற்றுக்கிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ நம்மளுடைய வாழ்க்கை பயணம் வந்து ரொம்ப நல்லா ஈஸியாக இருக்கும். ஓகே. ஸோ யாருக்கெல்லாம் இந்த தொந்தரவு வருதுன்றதுக்கு ஒரு ஆச்சாரியர்கள் ஒரு உதாரணம் கொடுக்குறாங்க. இப்போ வந்து நம்ம ரோட்டில் போகிறோம்னு வச்சுக்கோங்களேன், வண்டி ஓட்டிட்டு போகிறோம், காரோ பஸ்லேயோ போனால் சிக்னல் வரும். ரெட்டு கலர் போட்டால் நம்ம கண்டிப்பாக வந்து ஆஃப் நிற்கணும் இல்லையா? இன்கேஸ் ரூல்ஸ் மீறினா ஃபைன் போடுவாங்க, இல்லை பெனால்ட்டி கட்டணும். அப்போ வந்து என்ன ஆகும்? நிக்கணும். அப்போ வந்து நமக்கு வந்து கஷ்டமா இருக்கும். கிரீன் சிக்னல் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், சந்தோஷமா போயிடும் இல்லையா? ஸோ இது வந்து யாருக்கு இருக்குதுல இமேஜின் பண்ணுங்க. அதே வந்து நம்ம விமானத்துல போறோம்னு வச்சுக்கோங்களேன், அப்போ அங்கெல்லாம் வந்து சிக்னல் எல்லாம் இல்லை. அப்போ என்ன ஹாயா போலாம், எதுவுமே பிரச்சனையே இருக்காது. அது மாதிரி ஒருத்தன் வந்து தனக்குள்ள வந்து சகிப்புத்தன்மை வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இங்க இருக்கக்கூடிய பிரச்சனைகளால அவன் வந்து நிற்கவே தேவையில்லை, டிஸ்டர்ப் ஆகவே தேவையில்லை, அவன் பாட்டுக்கு போயிட்டு இருக்கலாம். ஏரோப்ளேனில் ட்ராவல் பண்ணுற மாதிரி தான். இன்கேஸ் இதை அவன் வந்து புரிஞ்சிக்கல, அதை வந்து ரெட்டிப்பு தன்மையை வந்து இங்கே இருக்குன்றதை புரிஞ்சிக்காம எல்லாத்தையும் தன் மனசில் எடுத்துக்கிட்டான்னு வச்சுக்கோங்களேன், இங்கே நடக்கிற விஷயத்தை எல்லாத்தையும் நம்ம வந்து நம்ம மனசுக்குள்ளே எடுத்துக்க கூடாது. டோன்ட் டேக் டு யுவர் ஹார்ட். ஓகேவா? அப்புறம் நம்ம ஓவரா ரெஸ்பாண்ட் பண்ணவும் கூடாது, நம்ம ஓவர் ஐடென்டிட்டியாக இருக்கக்கூடாது, நான் தான் இந்த உடம்பு, எனக்கு இப்படி தான் இருக்கணும்னு சொல்லிட்டு. ஓகேவா? ஸோ மானமோ அவமானமோ எல்லாத்தையும் ஒண்ணா பார்க்கறது கத்துக்கணும். நம்ம எவ்வளவு அளவுக்கு என்ன படிச்சிருந்தாலும், எவ்வளவு ஒரு உயர்ந்த நிலையில இருந்தாலும் சரி, நம்மளுடைய பவர், நம்மளுடைய பிரஸ்டீஜ், நம்மளுடைய ப்ரிவிலேஜ், நம்மளுடைய பொசிஷன் எதுவா இருந்தாலும் சரி, இந்த இதுக்கும் நம்ம ஆத்மாவுக்கும் சம்மந்தம் இல்லைன்றதை தெரிஞ்சுக்கணும். என்னவா இருந்தாலும் இது எல்லாமே வந்து உடம்புக்கு சம்பந்தப்பட்டது. ஸோ என்னுடைய ஆத்மா வந்து நித்தியமானது. அது யாரோட கனெக்ட் ஆயிருக்குது? பகவான் கிருஷ்ணர் கிட்ட கனெக்ட் ஆயிருக்குதுன்றதை நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ இதெல்லாம் வந்து நமக்கு ஏன் நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம முக்குணங்களால தாக்கப்பட்டிருக்கோம். ஸோ இந்த முக்குணங்கள் ரஜோ, தமோ அண்ட் சத்வகுணம் இல்லைங்களா? இந்த முக்குணங்களால இருந்து வெளியே வரணும். அதுக்கு என்ன பண்றது? அவர் சொல்றார். ஓகேவா? இந்த உலகத்தை சிருஷ்டி பண்ணதும் அவர்தான். இதுல இருந்து எப்படி வெளியே வர்றதுன்றதுக்கும் அவரே ஐடியா வந்து நமக்கு சொல்றார். ஓகேவா? ஹரே கிருஷ்ணா.
மயி சர்வாணி கர்மாணி சந்நியாஸ் யாத்ம சேதசா நிரசிர் நிர்மமோ பூத்வா யுத்யஸ்வ விகத ஜீவரக. ஸோ என்ன சொல்றாரு? ஓ அர்ஜுனா, சரண்டரிங் ஆல் ஒர்க்ஸ் அண்ட் டு மீ வித் ஃபுல் நாலேஜ் ஆஃப் மீ. ஓகே, இங்கே இம்பார்ட்டன்ட் பாயிண்ட் என்ன? வித் ஃபுல் நாலேஜ் ஆஃப் மீ, வித்தவுட் டிசையர் ஃபார் ப்ராஃபிட், with no claims to proprietorship and free from lethargy, fight. இப்போ என்ன சொல்றாரு? எனக்கு வந்து எல்லா உன்னுடைய வேலை எல்லாத்தையும் சரண்டர் பண்ணிடு. ஓகேவா? சரண்டர் பண்ணிட்டு என்னை பத்தி எப்படி தெரிஞ்சுக்கணும்? அறகுறையா தெரிஞ்சுக்க கூடாது. வித் ஃபுல் நாலேஜ். நமக்கு எல்லாத்துக்கும் தெரியும், இஸ் ஆல் பர்வேடிங், ஓம்னி பொட்டன்ட் அண்ட் ஓம்னிசென்ட் இல்லையா? எல்லா இடத்துலயும் இருக்கிறார் இல்லையா? அந்த மாதிரி அவரை பத்தி ஃபுல் நாலேஜ். அவர் தான் ஆதியும் அந்தமமா இருக்கிறார் இல்லையா? ஸோ இப்போ உன்னோட மனசு எப்படி இருக்கணும்? லாபத்து மேலேயும் இருக்கக்கூடாது. நோ டிசையர் ஃபார் ப்ராஃபிட். அப்புறம் நான் தான் வந்து அதிகாரி, ஓனர்ஷிப், என்னோட உரிமையாளர், அந்த எதுவுமே இல்லாம சோர்வு இல்லாம போய் சண்டை போடுன்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகே, ஸோ இந்த இடத்துல வந்து சரண்டர். மயி சர்வாணி கர்மாணி. ஸோ என்கிட்ட எல்லாத்தையும் கொடுத்துடு. கர்மாணி ஆக்டிவிட்டி, செயல்கள் எல்லாம் கம்ப்ளீட்லி. சந்நியாசத்தை, ஏதாவது என்ன? வித்தவுட் அட்டாச்மெண்ட். சந்நியாசினா கிவ் அப் கம்ப்ளீட்லி. அதாவது செயல்களை போட்டு நம்ம வாழ்க்கையை திறந்துட்டு ஓடிப்போன்னு சொல்லலைங்க. செயல் மேல இருக்கிற பற்றுதலை சொல்றாரு. ஓகேங்களா? பற்றுதலை வந்து துறக்கணும். அப்ப வந்து யார் மேல அவரை பத்தி நம்ம ஃபுல்லா தெரிஞ்சுக்கிட்டாதான் அந்த பற்றுதலை விட முடியும் இல்லையா? போய் நீ போய் சண்டை போடணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஸோ இந்த 3 குணங்களுக்கு மேல வரணும். நம்ம என்ன பண்ணணும்னு பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன். இந்த 3 குணங்களை வந்து படைச்சுதான் அவர் தான். அந்த 3 குணங்கள்ல இருந்து வெளியே வர்றதுக்கு வந்து அவர் என்ன சொல்றாருன்னு, இது கஷ்டம். பட் எப்படி முடியும்னா, ஒன்ஸ் நீ என்கிட்ட சரணடைஞ்சிட்டன்னு வச்சுக்கோங்களேன். தைவி ஏஷ குணமயி மம மாயா துரத்தையா. ஓகேவா? ஸோ இது என்னது? கஷ்டம். இந்த 3 குணங்களுக்கு அப்பாற்பட்டு வெளியே வர்றது வந்து கஷ்டம். டிஃபிகல்ட் டு ஓவர் கம். தைவி ஏஷ குணமயி மம மாயா துரத்தையா. துரத்தையான டிஃபிகல்ட். எப்போ வந்து ஈஸின்னு பார்த்தீங்கன்னா, மாம் ஏவ ஏ பிராப்தந்தே மாயாம் ஏதாம் தரந்திதே. எப்போ உனக்கு வந்து ஈஸி ஆகும்? நீ வந்து என்கிட்ட சரணடைஞ்சிட்டேன்னா உன்னால ஈஸியா அதை வந்து கிராஸ் பண்ணிடலாம். those who are surrendered unto me can easily cross beyond it அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஒருத்தர் வந்து இந்த 3 குணங்கள்ல இருந்து தப்பிக்கணும்னு அவன் முயற்சியால பண்றது வந்து கஷ்டம். பட் நம்ம எல்லாம் வந்து கடவுளுடைய தாமரை திருவடியில தஞ்சம் எடுத்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன். பிரபத்யந்தே. ஓகே, அப்போ வந்து நமக்கு எல்லாருக்கும் இது ஈஸி. இந்த பிறவி பெருங்கடல வந்து நம்ம ஈஸியா சம்சார சாகரத்தை வந்து ஈஸியா கிராஸ் பண்ணிடலாம்ன்றத அவர் சொல்றாரு. ஓகேங்களா? அதுக்கு அடுத்தது त्रैगुण्य त्रैगुण्य विषाय वेद निस्त्रैगुण्यो भव अर्जुन निर् निर् நிர்த்வந்தோ நித்திய சத்வஸ்தோ நிர்யோக க்ஷேம ஆத்மவான். இங்க என்ன சொல்றாரு? the Vedas deals mainly with the subject of 3 modes. நம்ம சொன்னோம் இல்லைங்களா, ரஜஸ் தமஸ் அண்ட் சத்வன் சொல்லிட்டு. ஓ அர்ஜுனா, பிகம் டிரான்சென்டென்டல் டு திஸ் 3 modes. இதுக்கு அப்பாற்பட்டு போ அப்படின்னு சொல்றாரு. ஃப்ரீ ஃப்ரம் ஆல் டியூயாலிட்டிஸ் அண்ட் ஃப்ரம் ஆல் ஆங்ஸைட்டிஸ் ஃபார் கெயின் அண்ட் சேஃப்டி பி எஸ்டாப்ளிஷ்ட் இன் த செல்ஃப் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஆத்மவான். ஸோ நீ வந்து ஒரு ஆத்மான்றதை நீ தெரிஞ்சுக்கோ. இந்த இரட்டிப்பு தன்மையில இருந்து வெளியே வா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். இந்த 3 குணங்கள் இருந்து வெளியே வரணும். அப்புறம் நம்ம ஆத்மான்றதை புரிஞ்சுக்கணும். இரட்டிப்புல இருந்து வெளியே வரணும்ன்றத அவர் இன்சிஸ்ட் பண்றார். ஓகேங்களா? இப்படி வந்தா நமக்கு என்ன ஆகும்? நம்ம என்ன பண்ணிட்டு இருப்போம் இவ்வளவு நாளா? ஆசை வந்தா அந்த ஆசை வந்து நிறைவேற்றிச்சுன்னா ரொம்ப சந்தோஷமா இருக்கும். அதே அந்த ஆசை நிறைவேறலன்னு வச்சுக்கோங்களேன், பரதுக்கியா இருப்போம் இல்லைங்களா? ஸோ நிராசை இருந்தா பர சுகமா இருப்போம். எந்த ஆசைகளும் வச்சுக்காதன்னு அப்படின்னு சொல்றோம். Be free from all dualities and from all anxieties for gain and safety. இல்லையா? நம்ம இதுதான் பண்ணிட்டு இருக்கோம்.
நான் நல்லா இருக்கணும், என் குடும்பம் நல்லா இருக்கணும், அதுக்கு என்ன பண்ணணுமோ பண்ணணும் இல்லையா? ஆ, அதுதான் பண்ணிட்டு இருக்கோம் இல்லைங்களா? இப்போ பொருளாதார விஷயத்திலும் சரி, பௌதீகமாகவும் வீட்லயும் சரி, இது மாதிரி நான் தான் உரிமையாளர், எல்லாத்தையும் விட்டுடு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். இந்த மூன்று குணங்களுக்கு விட்டு மேல உயர்ந்த நிலைக்கு வா. சரி, அது என்ன உயர்ந்த நிலைன்றதை அவர் சொல்றாருன்னு பார்க்கலாம். ஓகே, பியாண்ட் திஸ். போக்தாராம் யக்ன தபசாம் சர்வலோக மகேஸ்வரம் சுக்ருதம் சர்வபூதானாம் நத்வா மாம் சாந்திம் ரச்சதி. ஸோ ஏன் வந்து இந்த என்னோட நான் தான் சம்பாதிச்சேன், நான் தானே என் வீட்டுக்கு ஓனரு அப்படின்னு கேள்வி வரும். ஆமா, ஓனர், பட் இரண்டாம் தரப்பட்ட ஓனர். நம்ம இப்பதான் நான் இப்போ சில வருஷத்துக்கு முன்னாடி பிறந்தோம், அந்த இடத்த இப்ப வாங்கினோம். அதுக்கு முன்னாடி யார் பேரும் இருந்துச்சு, அப்படியே தோண்டிட்டே போனா யார் பேர்லயே இருக்கும். இந்த பூமியெல்லாம் படைக்கப்பட்டது யாரு? அப்போ வந்து முதல் தலைமையான ஓனர்ஷிப் யாரு பாத்தீங்கன்னா பகவான் கிருஷ்ணர். நம்ம எல்லாம் இரண்டாம் தரப்பட்ட உரிமையாளர். சோ அதுதான் இங்க வந்து இடத்துல சொல்றாரு. அப்புறம் எல்லாத்தையும் அனுபவிக்கவர் யாருன்னு பாத்தீங்கன்னா பகவான் கிருஷ்ணர். அதனாலதான் வந்து சொல்றாரு போக்தாராம் யக்ன தபசம், நான் தான் எல்லாத்தையும் அனுபவிக்கிறவன், சுப்ரீம் என்ஜாயர்னு சொல்லிட்டு சொல்லுவோம் இல்லைங்களா? சர்வலோக மகேஸ்வரம், எல்லாத்தையும் வந்து இந்த லோகத்துக்கு எல்லாம் வந்து அதிபதி அவர் தான் வந்து ப்ராப்ரியேட்டர் இல்லையா? சுக்ருதம் சர்வபூதானம், எல்லா ஜீவராசிகளும் வந்து நல்லா இருக்கணும். ஈவன் பாண்டவாசும் சரி கௌரவாசும் சரி நல்லா இருக்கணும்னு நினைக்கிறார். அப்ப நீ ஏன் கௌரவாசை கொல்றாருன்னு கேள்வி வரும் இல்லையா? ஏற்கனவே நிறைய தப்பு பண்ணிட்டு இருக்காங்க, இன்னும் விட்டா நிறைய தப்பு பண்ணுவாங்க. அப்ப என்ன ஆகும்? பாவங்கள் தான் அவங்களை சூழ்ந்துடும். அட்லீஸ்ட் இப்ப ஸ்டாப் பண்ணு, அப்ப அவங்களுக்கு வந்து அட்லீஸ்ட் பெட்டர் ஜென்மம் கிடைக்கும் இல்லையா? அவங்க மேலேயே வந்து அவங்களுக்கு கருணை இருக்கு பகவான் கிருஷ்ணருக்கு இல்லையா? அதனாலதான் வந்து சண்டை போடுன்னு சொல்றாங்க. ஓகேவா? சுக்ருதம் சர்வபூதானம், இஸ் அ சுப்ரீம் வெல்விஷர். ஸோ மூன்று வார்த்தைகள் நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். இஸ் அ சுப்ரீம் என்ஜாயர், சுப்ரீம் கண்ட்ரோலர் அண்ட் ப்ராப்ரியேட்டர் ஞாபகம் வச்சுக்கணும். அப்புறம் வெல் விஷிங் ஃப்ரெண்ட், நம்ம எல்லாரும் நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு அவர் நினைக்கிறாரு. இந்த ஞானத்தை தெரிஞ்சுக்க நத்வாமாம். ஸோ இவரை பத்தி நமக்கு தெரிஞ்சுக்கிட்ட நமக்கு என்ன கிடைக்கும்? சாந்திம் ரட்சதி, நமக்கு அமைதி கிடைக்கும். ஓகேவா? நம்ம அமைதியா இருக்கலாம், சந்தோஷமா இருக்கலாம். ஸோ இந்த பௌதீக துன்பங்கள்ல இருந்து வெளியே வர முடியும். ஸோ பீஸ் அட்டைன்ஸ், யார் ஒருத்தன் இதை தெரிஞ்சுக்கிறானோ தே வில் அட்டைன் பீஸ் ஃப்ரம் பேங்க்ஸ் ஆஃப் மெட்டீரியல் மிசரிஸ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகேவா? ஸோ நம்ம சந்தோஷமா இருக்கணும்னா அவரை பத்தி ஃபுல் நாலேஜ் வேணும். அவரை பத்தி ஃபுல் நாலேஜா இங்க நமக்கு கிடைச்சிச்சு. ஓகேவா? ஸோ அதுக்கு அடுத்தது என்ன என்ன சொல்றாரு? ஸோ கிருஷ்ணர் பார்த்தீங்கன்னா அர்ஜுனனுக்கு எமோஷனல் சப்போர்ட்டும் கொடுக்குறாரு. வெறும் வந்து பிலாசபி மாத்திரம் பேசல. ஓகேவா? நீ உடல் உடல் இல்ல ஆத்மா, அது மாத்திரம் சொல்ல, இது நடக்கும், அந்த கான்சிக்வன்ஸும் சொல்றாரு. ஓகேவா? சோ சித்தாந்தம் பத்தி சொல்றாரு. அவருக்கு மாத்திரம் கவலைப்படல அர்ஜுனன், எல்லா உயிரினங்களுக்கும் சர்வபூதானா. ஓகேங்களா? ஹரே கிருஷ்ணா. ஒரு நிமிஷம். எல்லா உயிரினங்களை பத்தி கவலைப்படுறாருன்றத நமக்கு தெரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? பக்தர்கள் வந்து எப்படி இருப்பாங்கன்னு பாத்தீங்கன்னா, நம்ம எல்லாம் இப்ப நல்லா வாழ்ந்துட்டே இருக்கோம் இல்லையா? சோ இத வந்து தெரிஞ்சுக்கணும். அதுக்கு வந்து என்ன ஸ்லோகத்தை அடுத்த சாப்டர், அதுக்கு அடுத்தது பார்க்கலாம். सो अहम सर्वस्य प्रभुवो मत्त सर्वं प्रवर्तते इति मत्वा भजन्ते मा பூதபாவா சமன்விதா. ஓகேவா? ஸோ இங்க என்ன சொல்றாரு? ஐ எம் த சோர்ஸ் ஆஃப் ஆல் ஸ்பிரிச்சுவல் அண்ட் மெட்டீரியல் வேர்ல்ட்ஸ். அகம் சர்வஸ்ய பிரபவோ, நான் தான் எல்லாத்துக்கும் வந்து மூல காரணம். மத்த சர்வம் பிரவர்த்ததே, ஸோ என்கிட்ட இருந்து தான் எல்லாமே உண்டாச்சுன்றத சொல்றார். ஓகேவா? நமக்கு எல்லாம் தெரியும் காரணோதகசாயி விஷ்ணு, அவர் வந்து பாத்தீங்கன்னா மகா சங்கர்ஷன் கிட்ட இருந்து வந்தாரு. காரணோதகசாயி கிட்ட இருந்து கர்ப்போதகசாயி விஷ்ணு, கர்ப்போதக கிட்ட இருந்து பிரம்மா வந்தாரு, சம்பு வந்தாரு, க்ஷீரோதகசாயி விஷ்ணு வந்தாருன்றத பார்த்தோம்
இல்லைங்களா? ஸோ எல்லாமே அவர்கிட்ட இருந்து தான் வந்துச்சு. இந்த அவருடைய துவாரங்கள் ஸ்கின் அந்த ஸ்வெட் போர்ஸ்ல இருந்து தான் வந்து அண்டங்கள்லாம் உருவாக்குச்சுன்றதை நம்ம பார்த்தோம் இல்லையா? அப்புறம் இந்த பௌதிகளை இருக்கக்கூடிய துர்காதேவி மகாமாயா பார்த்தீங்கன்னா ரமாதேவியோட ஷேடோ. அவங்க தான் இங்க துர்காதேவியா இருக்காங்க இல்லையா? இதி மத்வா பஜந்தேமா பூதபாவ சமன்விதகா. ஸோ இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டா வைஸ் பர்சன் பூதபாவ ஞானம் கொண்டவன் வந்து எப்படி இருக்கான்னு பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுவான்? ஆல்வேஸ் ஒர்க்ஸ் இன் வர்ஷிப் ஹிம். பக்தி தொண்டு பண்ணுவான். பக்தி தொண்டு பண்ணி என்னை வந்து அவன் இருதயத்தால வந்து என்னை வணங்குவான். பஜந்தேமா புத்தி உள்ளவன் என்னை பத்தி தெரிஞ்சுப்பான். தெரிஞ்சுக்கிறதுனால என்ன ஆகுவான்? பஜந்தே வர்ஷிப் பண்ணுவான் அப்படின்னு சொல்லிட்டு பிகம் மை டிவோட்டின் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றான். ஸோ அவனுடைய பக்தி எப்படி இருக்கும்? வித் பாவ சமன்விதகா, வித் கிரேட் அட்டென்ஷன். ஓகேவா? அப்படி பண்ணுவான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். அதுக்கு அடுத்தது என்ன சொல்றாருன்னு பார்க்கலாம். மச்சித்த மத்கத பிராணா போதயந்த பரஸ்பரம் கதையந்தச்ச மாம் நித்தியம் துஷ்யந்தி ச ரமயந்தி ச. ஸோ இப்போ பக்தர்கள் ஆயிட்டாங்க. அவனோட இருதயம் ஃபுல்லா வந்து பக்தி வந்துடுச்சு. அப்படி இருக்க பக்தர்கள் வந்து என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா மச்சித்த, அதாவது அவனுடைய சித்தம் இருக்கு இல்லையா, மனசு. அப்புறம் மத்கத பிராணா, அவன் வந்து பார்த்தீங்கன்னா பக்தர் நடுவுல வாழ்வான். அவனுடைய மனசு பார்த்தீங்கன்னா என் மேலதான் இருக்கும். அப்புறம் வந்து அவன் வாழ்ற இடம் வந்து அவனுடைய வாழ்க்கை மத்கத பிராண வாழ்க்கை எனக்கோசம் வாழ்வான். போதை எந்த பரஸ்பரம் அவனுக்கு எதுல வந்து பாத்தீங்கன்னா திருப்தி கிடைக்கும் பாத்தீங்கன்னா பக்தர்கள் நடுவுல கடவுளை பத்தி தான் பேசிப்பாங்க. கதை எந்த என்ன யாரை பத்தி கடவுளை பத்தி கதைகளை வந்து பேசிப்பாங்க. அப்படி பண்றதுனால அவங்களுக்கு என்ன கிடைக்கும்னு பாத்தீங்கன்னா சந்தோஷம் கிடைக்கும். ரெமன் டீச்சர் என்னது டிரான்சிடென்டல் பிளேட் என்ஜாய் பண்ணுவாங்க. துஷ்யந்தி பிகம் ப்ளீஸ்னா சந்தோஷம் அடையும். எப்போ எப்போ என்னைக்கோ ஒரு நாள், எப்பயோ ஆடிக்கு ஒரு நாள், அமாவாசைக்கு ஒரு நாளா இல்ல, நித்தியம். ஓகே, நித்தியம் எப்பொழுதுமே என்னை பத்தி பேசிட்டு இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. ஸோ பக்தர்கள் வந்து பாத்தீங்கன்னா மனசுல அவரை தான் நினைப்பாங்க. அவங்க வாழ்ற வாழ்க்கையும் அவருக்கோசம் தான் வாழ்வாங்க. பக்தர்கள் எல்லாம் சேர்ந்தாங்கன்னா அவங்கள பத்தி தான் பேசுவாங்க, அவரை பத்தி தான் பிரச்சாரம் சொல்லுவாங்க. அதனால அவருக்கு என்ன ஆகும்? சந்தோஷம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. ஓகேங்களா? ஸோ இங்க வந்து பாத்தீங்கன்னா அந்த புத்தி கிடைச்சிச்சு அவங்களுக்கு. அந்த போன ஸ்லோகத்துல பார்த்தோம் இல்லைங்களா? அவருக்கு வந்து புத்தி கிடைச்சிச்சு. அது என்னன்னு பார்த்தோன்னு வச்சுக்கோங்களேன். அந்த புத்தி எதை பத்தி சம்பந்தப்பட்ட புத்தின்னு பாத்தீங்கன்னா பூத பாவ. ஓகே, பூத பாவ. பூதா மீன்ஸ் லேர்ன்டு இல்லவா? ஸோ எதை பத்தி நாலேஜ் அவங்களுக்கு கிடைச்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா அவருடைய நாம ரூப குண லீலைகள் பத்தி அவருக்கு தெரிஞ்சிருக்கு. ஸோ அதனால அவங்க எல்லாருமே வந்து லயிச்சிருப்பாங்க. இல்லை என்னன்னு வச்சுக்கோங்களேன், அதனாலதான் வந்து அவங்கள வந்து மோஸ்ட் இன்டெலிஜென்ட் பேனன் அப்படின்னு சொல்றாங்க, லேர்ன்டு பீப்புள். ஸோ அவங்கள வந்து மகாத்மாஸ்ன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க வேதங்கள். ஓகே, ஸோ மகாத்மாஸ். ஸோ மகாத்மாஸ் வந்து பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கடவுள்கிட்ட வந்து தான் தஞ்சம் எடுத்துப்பாங்க. அப்போ யூஸ்வலா இந்த உலகத்துல வந்து வாழும்போது நாலு விஷயங்களை கொண்டு வாழ்வாங்க. அதாவது புருஷ அர்த்தாஸ்ன்னு சொல்லிட்டு தர்ம அர்த்த காம மோக்ஷ 4 விஷயங்களை பத்தி பேசணும்னு சொல்லிட்டு இல்லையா? பட் இங்க வந்து பக்தர்கள் வந்து யார் ஒருத்தவங்க இப்படி இருக்காங்களோ அவங்க யார்கிட்ட வந்து தஞ்சம் எடுக்கிறாங்கன்னு பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தெய்வீம் பிரகிருதி. சோ அந்த தெய்வீம் பிரகிருதின்றது யாரை குறிக்குதுன்றத பார்த்தோன்னு வச்சுக்கோங்க, महात्मनास्तु मां पार्था दैवीं प्रकृतिम् आश्रितः भजन्ति अन्य अनन्य मनसो नत्वा பூதாதிம் அவ்யாயம். ஸோ இங்க என்ன சொல்றாரு? அப்ப யாரெல்லாம் பகவானை வந்து போற்றி புகழ்ந்து வணங்கிட்டு இருக்காங்களோ அவங்கள வந்து மகாத்மா கிரேட் சோல்ஸ்ன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஸோ ஸோ அப்படி இருக்கிற ஓ சன் ஆஃப் பார்த்தா தோஸ் ஹூ ஆர் நாட் டெலுடட் த கிரேட் சோல்ஸ், அதாவது மகாத்மாஸ் வந்து கிரேட் சோல்னு சொல்லிடுறாங்க. அவங்க எப்பவுமே என்னுடைய ப்ரொடெக்ஷன் இருப்பாங்க. ப்ரொடெக்ஷன் ஆஃப் டிவைன் நேச்சர் பிரகிருதிம். ஓகே, தெய்வீம் பிரகிருதிம். தெய்வீம் பிரகிருதிம்னா இங்க யாரை குறிக்குதுன்னா ராதாராணியை குறிக்குது. ஓகேங்களா? அவங்க தான் வந்து பாத்தீங்கன்னா கடவுளுடைய இன்டர்னல் பொட்டன்சி இல்லையா? ஸோ அவங்க கிட்ட தஞ்சம் எடுத்துனா தே ஆர் ஃபுல்லி என்கேஜ் இன் டிவோஷனல் சர்வீஸ் பிகாஸ் தே நோ மீ அஸ் த சுப்ரீம் பர்சனாலிட்டி ஆஃப் காட் ஹெட், ஒரிஜினல் அண்ட் இன்எக்ஸாஸ்டபிள்.
அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். அவர் வந்து குறையவே முடியாது, இன்ஃபாலியபிள், வீழ்ச்சி அடையாதவர், இன்எக்ஸாஸ்டபிள், அப்படி இருக்கிறவங்க கிட்ட வந்து தஞ்சம் அடைச்சுக்கிறாங்க. ஸோ இவங்க கிட்ட தஞ்சம் அடைஞ்சவங்க வந்து யூ கேன் ஓவர் கம். ஓகே, அந்த 3 குணங்களையும் வந்து ஓவர் கம் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகே, ஸோ அதுக்கு அடுத்தது ஸோ உங்களை பார்த்தீங்கன்னா வச்சுக்க, இந்த ஸ்லோகத்தை பார்க்கலாம். மத் கர்ம கிருன் மத் பரமோ மத் பக்தா சங்க வர்ஜிதக நிர்வைராக சர்வபூதேஷு யாசாமி யாசா மாம் ஏதி பாண்டவா. My dear Arjuna, who engages in my pure devotional service, free from contamination of fruitive activities and mental speculation. He works for me. So, தூய பக்தர்கள் அந்த நிலைக்கு வந்த பிறகு அவங்க என்ன பண்றாங்க? கடவுளுக்கோசம் தான் வேலை செய்யறாங்க. இந்த பௌதீக கலங்கள்ல இருந்தும் சரி, மனசுல இருக்க ஊகங்களுக்கும் வந்து வெளியே வர்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அவங்களுடைய பரம இலக்கு என்னவா இருக்குன்னா, பகவான் கிருஷ்ணரை வந்து அடையணும்ன்றது அவங்களுடைய கோலா இருக்கும். அப்புறம் பாத்தீங்கன்னா அவங்க வந்து பாத்தீங்கன்னா சங்க வர்ஜிதகா, அதாவது இந்த பௌதீக பலநோக்கு செயல்கள்ல இருந்து வெளியே வராங்க. சர்வ பூதேஷு, எல்லா உயிர்வாழினங்களுக்கும் வந்து நண்பனா இருப்பாங்க. நிர்வைராக, அதாவது எனிமிட்டின்றதே இருக்காது, விரோதத்தன்மையே இருக்காது. சர்வ பூதேஷு, எல்லா உயிரினங்களும் வந்து நண்பனா இருப்பாங்க. அப்படி இருக்கிறவன் வந்து கண்டிப்பா என்கிட்ட வருவான் அப்படின்னு சொல்லிட்டு பகவான் கிருஷ்ணர் சொல்றார். சோ பக்தனா ஆன பிறகு என்ன ஆகுது? தஞ்சமடைறாங்க. தெய்வீம் பிரகிருதி இல்ல, அவங்களோட வழிகாட்டலோட கடவுளுடைய தாமரை திருவடிக்கு சரணடைறாங்க. கடைசியா அவர் இருக்கும் இடமான கோலாக்குல விருந்தாவனத்துக்கு போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கு நம்ம வந்து 5 தகுதிகள் இருக்கணும். ஓகேவா? அதுதான் இம்பார்ட்டன்ட். மத் கர்ம, நம்ம என்ன வேலை செஞ்சாலும் என்ன யாருக்கோசம் செய்யணும்? பகவான் கிருஷ்ணருக்கோசம் செய்யணும். ஓகேவா? மத் பரமோ, அதாவது எப்பவுமே அவரை தான் மனசுல வச்சுக்கணும். கன்சிடரிங் என்ன வந்து அவர் தான், கிருஷ்ணர் தான் வந்து சுப்ரீம் அப்படின்றத மத் பரமா, அவர் தான் சுப்ரீம்ன்றதை தெரிஞ்சுக்கணும். அப்புறம் பாத்தீங்கன்னா மத் பக்தகா, என்னுடைய பக்தனா இருக்கணும். ஓகேவா? பிகம் மை டிவோட்டி. ஓகே, சங்க வர்ஜிதகா, தேவையில்லாத சங்கத்தை வந்து விட்டுணும் அப்படின்னு சொல்லிடுறாரு. ஓகே, எந்த ஒரு அட்டாச்மெண்ட்டும் இருக்கக்கூடாது. அப்புறம் நிர்வயிராக, அதாவது எனிமிட்டி இருக்கக்கூடாது, எல்லா உயிரினங்களும் சமமா பார்க்கணும். இப்படி 5 பண்புகளை வந்து நம்ம வளர்த்துக்கிட்ட யார்கிட்ட போறோம்? கண்டிப்பா பகவான் கிருஷ்ணர் கிட்ட போறோம். ஸோ இங்க மாத்திரம் இல்ல, இன்னும் பல சாப்டர்ஸ்ல வந்து 12, 16ல வந்து இன்னும் நிறைய குவாலிட்டிஸை வந்து அவர் சொல்றார். ஓகேங்களா? இங்க வந்து நம்ம சுருக்கமா இதை பார்த்துட்டு போலாம். அதுக்கு அடுத்தது வந்து இதுக்கு ஸோ அந்த ஸ்லோகத்துல சொல்றாரு பாருங்க, அத்வேஷ்ட சர்வபூதானாம் மைத்திர கருண ஏவச்ச நிர்மமோ நிர்அகங்கார சமதுக்க சுக ஷமி. ஸோ இங்க என்ன சொல்றாரு? அத்வேஷ்டன்னு பொறாமை இருக்கக்கூடாது. சர்வபூதாமா, எல்லா பூ எல்லா உயிர் வாழினங்கள்கிட்ட எப்படி இருக்கணும்? மைத்திரிய, நண்பனா இருக்கணும். அதுக்கு மேல கருணை இருக்கணும். கருணை ஏவச்ச நிர்மமோ நிர்அகங்கார, நிர்மமோன்னு நான் தான் வந்து எல்லாத்துக்கும் வந்து காரணக்கர்த்தா, நான் தான் ஓனர், அப்படி இருக்கக்கூடாது. அகங்கார, நம்ம கிட்ட வந்து அகங்காரம் இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு சொல்றார். சோ அப்படி இருக்கும் பாவத்துல வந்து அந்த யோகியானவன் சமதுக்க சுகஷமி, எல்லாத்தையும் சரி, துக்கமா இருந்தாலும் சரி, சந்தோஷமா இருந்தாலும் சரி, ஒரே மாதிரிதான் பாக்குறான் அப்படின்னு சொல்லிட்டு சந்துஷ்டக சததம் யோகி யா யத் எத் ஆத்மா திருட நிச்சய மையா அர்ப்பித மனோபுத்திர் யோமத் பக்தியா சமே பிரியக. ஸோ இவன் வந்து எப்படி இருக்கான்? திருப்தியோட இருக்கான், சந்துஷ்டா. ஸோ தன்கிட்ட என்ன இருக்குதோ அதுல வந்து திருப்தியா இருக்கான். சததம் யோகி, எப்பொழுதும் என்ன பண்ணிட்டு இருக்கான்?
பக்தி பண்ணிட்டு இருக்கான். ஓகேவா? யதாத்மா, அதாவது சுய கட்டுப்பாடோ திருட நிச்சய, ஃபுல் டிட்டர்மினேஷனோட டிட்டர்மினேஷனோட என்ன பண்ணிட்டு இருக்கான், என் மேல வன்னோட பக்தியில வந்து இன்வால்வ் பண்ணிட்டு இருக்கான். தன்னுடைய மனசையும் சரி புத்தியும் சரி எல்லாத்தையும் மையா அர்ப்பித்த, என்னுடைய சேவையில வந்து அர்ப்பித்த சேவையில இன்வால்வ் பண்ணிட்டு இருக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகே. யோ மத் பக்தா மை டிவோட்டிஸ், இப்படி பண்ணிட்டு இருக்க வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப பிரியமானவன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகேங்களா? ஸோ நம்ம மனோபாவங்களை வந்து இப்படி மாத்திக்கணுன்றதை நம்ம இந்த இடத்துல தெரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? ஹரே கிருஷ்ணா. இதுக்கு வந்து 13வது அத்தியாயத்துல ஒரு சொல்றார். அதாவது இங்க வந்து என்ன இன்சிஸ்ட் பண்றாருன்னா ஒரு வேர்டு, இம்பார்ட்டன்ட் வேர்டு. அம அமான்வித்தம் அதம்பீத்வம் அகிம்சா சாந்திர் அர்ஜவம் அச்சரியோபாசனம் சௌச்சம் ஸ்தைரியம் ஆத்ம வினிகிரக. இங்க வந்து பாத்தீங்கன்னா செகண்ட் வேர்டு நமக்கு இம்பார்ட்டன்ட், அஹிம்சா. அஹிம்சா வந்து இம்பார்ட்டன்ட். நான் வயலன்ஸை வந்து சொல்றார். மென்டல் வயலன்ஸும் இருக்கக்கூடாதுன்றத வந்து அவர் வந்து இந்த இடத்துல இன்சிஸ்ட் பண்றார். ஓகே. அஹிம்சா, நான் வயலன்ஸ். ஓகே. ஸோ நம்ம நம்ம வந்து பாத்தீங்கன்னா இங்க கிருஷ்ணர் வந்து பாத்தீங்கன்னா சண்டை சச்சரவோட இல்லாம அமைதியோட இருக்கணும், மனசளவுல கூட அமைதியோட இருக்கணும்ன்றத வந்து அவரு இங்க இன்சிஸ்ட் பண்றாரு. ஸோ இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கும்போது என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன். தம்போ தர்ப்ப दम्भोदर्प भीमनाश्च क्रोध पार्श्यम् एव च अज्ञानं चापि ஜாத்தஸ்ய பார்த்த சம்பந்தம் ஆச்சரியம். ஸோ நம்ம மனசுல தேவையில்லான அகங்காரம், பெருமை, கோபம் அதெல்லாம் இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு சொல்றாரு. தம்போ, ப்ரைடு. ஓகே. தர்ப, அதாவது அரகன்ஸ், பாங்கி, ஆங்கர், ஹார்ஷ்னஸ், இக்னோரன்ஸ் இதெல்லாம் இருக்கக்கூடாது. இதெல்லாம் வந்து அசுர குண தன்மைகள், இதெல்லாம் நம்ம எல்லாம் இல்லாம இருக்கணும்னு சொல்லிட்டு சொல்றார். இந்த நெகட்டிவிட்டியை நம்ம மனசுல இருந்து எடுத்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஸோ அதுக்கு பிறகு இந்த மனசுல வந்து என்ன இருக்கணும்ன்றத அவர் சொல்றாரு பாருங்க. எப்படி இருக்கணும்ன்றத சொல்றாரு. பக்தியா மாம் அபிஜானந்தி யாவான் யாஸ்சாஸ்மி தத்வதக ததோ மாம் தத்வதோ நத்வா விஷதே தத் அனந்தவரம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். அதாவது ஒன் கேன் அண்டர்ஸ்டாண்ட் மீ ஆஸ் ஐ எம் as a supreme personality of Godhead only by devotional service. ஸோ இங்க என்ன இன்சிஸ்ட் பண்றாரு, பக்தி யோகம் மூலமா தான் அவர் வந்து நம்ம புரிஞ்சிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகேவா? ஸோ பை டிவோஷனல் சர்வீஸ் அண்ட் வென் ஒன் இன் ஃபுல் கான்சியஸ் ஆஃப் மீ பை சச் டிவோஷன் ஈ கேன் என்டர் இன் டு த கிங்டம் ஆஃப் காட் அப்படின்னு சொல்றார். அவன் என்னுடைய இடத்துக்கு வரலான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஸோ அவரை வந்து பக்தி மூலமாக தான் புரிஞ்சிக்க முடியும், வேற வழியில புரிஞ்சிக்க முடியாது அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு தான் அவர் வந்து ஒரு இன்ஸ்ட்ரக்ஷனும் கொடுக்குறார். அது என்னன்னு பார்க்கலாம். இது நமக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச ஸ்லோகம். சர்வதர்மான் பரித்யஜ்ய மாமேகம் சரணம் ரஜ அகம் துவம் சர்வ பாப்பேபியோ மோக்ஷியாமி மாசுச்சக. ஸோ அவர் என்ன சொன்னார் போன ஸ்லோகத்துல, எல்லாரும் என்கிட்ட என்னோட லோகத்துக்கு வரலான்னு அப்படின்னார். பக்தி யோகம் பண்ணி
இல்லையா? அதுக்கு என்ன சொல்றாரு இங்க இம்பார்ட்டன்ட் பாயிண்ட், சர்வ தர்மான் பரித்தேஜம். ஓகே, சரி நீ என்னெல்லாம் பண்ணிட்டு இருக்கோ எல்லா செயல்களை விட்டுடு, மாமேக்கம் சரணம் வஜ, என்கிட்ட வந்து தஞ்சம் அடை, அகம் துவம் சர்வ பாப்பேபியோ, நீ என்ன பண்ணியிருந்தாலும் அதை நான் பார்த்துக்கிறேன், மோக்ஷாமி மா சுச்சக, டு நாட் ஃபியர், ஐ ஷல் டெலிவர் யூன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். மா சுச்சக, கவலைப்படாத, மோக்ஷாமி, ஓகே, ஐ வில் டெலிவர் ஃப்ரம் ஆல் அனர்த்தாஸ்ன்னு சொல்லிட்டு பகவான் சொல்றார். ஓகேங்களா? ஸோ நம்ம வந்து அதனால ஃபுல் நாலேஜ் வச்சுக்கிட்டு அவர்கிட்ட சரணடையணும். அப்போ வந்து கண்டிப்பா நம்மளை வந்து எல்லா பாவத்திலேருந்து அவர் வந்து வெளியே எடுத்துட்டு வருவாரு. ஓகே, ஸோ இதுதான் வந்து கிருஷ்ணர் வந்து எம்பசைஸ் பண்றார். நீ சண்டை போடுன்னு மாத்திரம் சொல்ல, ஓகேவா? அவர் என்ன சொல்றாரு, தர்மத்தை நிலைநாட்டுன்னு சொல்றார் இல்லையா? பரித்ராணாய சாதுனாம் அப்படின்னு சொல்றாரு இல்லையா? அது மாதிரி தர்மத்தை நிலைநாட்டுறதுக்கோசம் நீ வந்து எழுந்து போரிடு அர்ஜுனான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகேவா? ஸோ நம்மளும் நம்ம மனசுல கிருஷ்ணரோடய ஐக்கியம் பண்ணணும். அவர் வந்து ரொம்ப கருணாமயி, அவர்கிட்ட எல்லா விதமான நல்ல பண்புகள் இருக்கு, அவர்கிட்ட எல்லா விதமான இனிமைகள் இருக்கு. அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அவளுடைய அழகு வந்து வர்ணிக்கவே முடியாது. ஓகே, அவர் வந்து பாத்தீங்கன்னா கருணையால அர்ஜுனனுக்கு அர்ஜுனன் நிஜமாவே குழப்பமா இருந்தாரா? நிஜமாவே குழப்பத்துல இருந்து கேள்வி கேட்டாரா? இல்ல, அவர் நமக்கோசம் வந்து இந்த கேள்விகளை வந்து கேட்டார். நம்ம வந்து ஞானம் தெளிவு அடையணுன்றதுக்கோசம் இந்த கேள்விகளை கேட்டார். ஸோ நம்ம எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அவர்கிட்ட வந்து தஞ்சம் எடுத்துட்டு நம்ம பக்தி பண்ணணும் இல்லையா? அந்த பக்தி எப்படி இருக்கணும் பாத்தீங்கன்னா, அன்மோட்டிவேட்டட், அன்இன்டரப்டட், ஓகேவா, செல்ஃப்லெஸ் டிவோஷனல் சர்வீஸா இருக்கும் இல்லைங்களா? சீஸ்லெஸ் காஸ்ட்லெஸ் டிவோஷனல் சர்வீஸ் பண்ணணும். அப்படிங்களா? ஸோ அப்படி பண்ணோன்னு வச்சுக்கோங்களேன், என்ன ஆகுதுன்றத பார்க்கலாம். யாருக்கு வந்தாலும் என்ன என்ன நிலையில இருந்தாலும் சரி, நீ வந்து என்ன பண்ணு, சண்டை போடு, சத்திரிய தர்மத்தை சொல்லி கொடுக்கறாரு. தர்மத்தை நிலைநாட்டுன்னு அப்படின்னு சொல்றாரு. மெயின் திங், தர்மத்தை நிலைநாட்டு, நீ சத்திரியன் சண்டை போடுன்னு மாத்திரம் இன்சிஸ்ட் பண்ணல, கிளாரிட்டி கொடுக்குறாரு, நீ வந்து சோலுன்னு சொல்லிட்டு. ஓகேவா? அர்ஜுனன் இவர் இப்ப அர்ஜுனனுடைய டிரான்ஸ்ஃபர்மேஷன் ஃபர்ஸ்ட் என்ன சொன்னாரு, குழப்பமா இருக்குன்னு அப்படின்னு சொன்னாரு இல்லையா? இப்ப அர்ஜுனன் என்ன சொல்றாருன்னு பார்க்கலாம். அர்ஜுன உவாச்ச நஷ்டோ மோக ஸ்மிருதிர் லப்தா त्वत् பிரசாதான் மயா அச்சுதா ஸ்திதோஸ்மி கத சந்தேக கரிஷ்யே வச்சனம் தவ, கரிஷ்யே வச்சனம் தவ. ஸோ அர்ஜுனா said, மை டியர் கிருஷ்ணா, ஓ இன்ஃபாலியபிள் ஒன். அச்சுதான்ற வார்த்தைக்கு என்ன பொருள்னு பார்த்தீங்கன்னா, இன்ஃபாலியபிள், வீழ்ச்சி அடையாதவன் சொல்லிட்டு. மை இல்லூஷன் இஸ் கான், என்னுடைய அறியாமை இல்லூஷன் வந்து போயிடுச்சு எனக்கு. ஐ ஹவ் நவ் ரீகெயின்டு மை மெமரி. மோககன்னா வந்து இங்க வந்து மோகக இல்லூஷன் அதெல்லாம் போயிடுச்சு, என்னுடைய ஞானம் வந்து எனக்கு வந்துடுச்சு. ஓகே, நான் வந்து ஜஸ்ட் நியூ ஆர்டர் மீ கரிஷ்யே வச்சனம் தவ. ஸோ நீங்க ஐ ஷல் எக்ஸிக்யூட் யுவர் ஆர்டர். ஓகேவா? தர்மத்தை நிலைநாட்டுன்னு சொல்றாரு இல்லையா? ஸோ நான் வந்து இப்போ என் மனசுல இருக்கிற சந்தேகம், சந்தேகம் போயிடுச்சு, மோகா போயிடுச்சு. ஸோ என்னுடைய ஞானம் வந்து திரும்பி வந்துடுச்சு எனக்கு. ஸோ எனக்கு வந்து நான் ஐ வில் எக்ஸிக்யூட் யுவர் ஆர்டர் கரிஷ்யே வச்சனம் தவ. ஸோ கரிஷ்யே வச்சனம் தவ. ஸோ அவர் சொன்னதை கேட்டதுனால அவருக்கு என்ன ஆச்சு, வெற்றி வந்துச்சு இல்லையா? ஸோ அதுக்கு தான் நம்ம என்ன ஸ்லோகம் ஆரம்பிச்சோம், அவர் என்ன சொன்னாரு, நீங்கள் சொன்னதை வந்து நீங்கள் சொன்ன ஆர்டர் நான் எக்ஸிக்யூட் பண்ணுறேன், எனக்கு கிளாரிட்டி கிடச்சிச்சு, என்னுடைய மோகம் போயிடுச்சு, சந்தேகம் எல்லாம் போயிடுச்சு, ஐ வில் எக்ஸிக்யூட். ஸோ அவர் சொன்னபடி அவர் அர்ஜுனன் செஞ்சார். அதனால அவருக்கு என்ன ஆச்சு, எத்திர யோகேஸ்வர கிருஷ்ணோ எத்திர பார்த்தோ தனுர்தர தத்ர ஸ்ரீர் விஜயோ பூதிர் துருவ நிதிர் மதிர் மம. ஸோ அவருக்கு என்னெல்லாம் கிடைச்சிச்சு,
அந்த கிருஷ்ணர் இவரோட இருந்தாரு. அதனால இவருக்கு வந்து என்ன எல்லா செல்வ வளங்களும் எல்லா வெற்றியும் வந்து இவங்க சைடு தான் வந்துச்சு இல்லையா. அக்ஷகுணி எல்லாம் பார்த்தீங்கன்னா கௌரவா சைடு தான் நிறைய இருந்துச்சு இல்லையா. பாண்டவாஸ் கையில கம்மியாக தான் இருந்துச்சு. பட் இருந்தாலும் வின் ஆனது யாரு? பாண்டவாஸ் எல்லாரும் வின் ஆனாரு இல்லையா. ஸோ இதுதான் நம்மளும் வந்து நம்ம வாழ்க்கையில நம்ம வின் ஆனோம்னா நம்ம யார் கூட இருக்கணும்? யோகேஸ்வரர் பரமபுருஷ பகவானான கிருஷ்ணரோட நம்ம இருக்கணும்ன்றத நமக்கு வந்து நம்ம மனசை வந்து அவர்கிட்ட வந்து இம்மர்ஸ் பண்ணி வைக்கணும். இம்மர்ஸ் பண்ணோம்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு கண்டிப்பா வந்து வெற்றின்றத வரும். ஓகே. ஸோ அவருக்கு வந்து அந்த சேவ பாவத்துல வந்து நம்ம பக்தியை பண்ணணும். பக்தி பண்ணா நம்ம கண்டிப்பா வந்து வாழ்க்கையில வந்து ஆன்மீகத்துல வந்து முன்னேற்றம் அடையலாம். ஓகேங்களா. ஸோ ஸ்ரீ கீதா ஜெயந்தி மகோத்சவா கி ஜெய். हरे कृष्णा. थैंक यू एवरीवन. वाञ्छा कल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभयवच पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. अनंत कोटि वैष्णव वृंद की जय. नामाचार्य हरिदास ठाकुर की जय. जगत गुरु श्रील प्रभुपाद की जय. निताय गौरव प्रेमानंदे. हरि हरि बोल. हरे कृष्णा टू एवरीवन. हरे कृष्णा.